உருளைய மாட்டியாச்சு. அதை உருட்டி பார்த்து கொஞ்சம் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்க. டேய் உருளை, நீ உருட்டி நான் எங்கேயாவது ஆட்டம் கொடுக்கான்னு பாக்கேன். இந்த பாத்துருவோம். உருளை ரொம்ப ஸ்பீடா உருளுதுடா. துப்பாட்டு துப்பாட்டி ஆளும் முட்டு கொடுத்து நிப்பாட்ட தானே செய்தா, நிக்க மாட்டே. இந்த கெல்மட்டும் மண்டையும் பேச்சை கேட்டு மேல ஏறி ஊட்டுறது தப்பா போச்சே. கெல்மட்டும் மண்டியா, இதை நிறுத்துடா. பார்த்து பல்ல காமிச்சிட்டு இருக்க. எனக்கு உருளை வைக்க மட்டும் தான் தெரியும், அதை நிப்பாட்ட தெரியாது. உங்களுக்காக வேணா அது எப்படி நிப்பாட்டுதுன்னு கத்துட்டு வரேன். ஏது இன்மத்தான் நிப்பாட்ட கத்துக்க போறியா?